கிறிஸ்துவ மிகவும் பிரியமானவர்களே, 22/12/2020 உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இன்றைக்கும் என்னுடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கும்படி என் தேவனுடைய சமூகத்தில் வருகிறேனப்பா. என் தேவனுடைய நன்மைகளும் கிருபையும் அப்பாவுடைய மாறாத அன்புகளுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீர் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த ரத்தத்தை இவர் மீதும் இவர் குடும்பத்தின் மீதும் இவர் செய்கிற சகல காரியத்தின் மீதும் பூசுகிறேன். ஆகவே இந்த நாள் முழுவதும் பாதுகாப்பும் நன்மையும் விடுதலைகளுடைய வாழ்க்கையில் இருக்க போவதற்காக நன்றி. தடைகள் எல்லாம் மாற்றுங்கப்பா. எல்லாம் நாசமோச வலிக்கு இவர் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கிருபை ஒன்றே இவரை வழி நடத்தட்டுமப்பா. 2 பேதுரு 1:19 படி ஆண்டவரே, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் என்று சொல்லி எழுதியிருக்கூடிய வார்த்தையின்படி அப்பா, விடிவெள்ளியாய் நீர் இவருடைய இருதயங்களில் உதிக்கப் போவதற்காக நன்றி. சகலத்திலுமே நன்மை கொடுங்க. இவருடைய பேரை நீர் பெருமைப்படுத்தும். நன்மையினால் இவருடைய வாழ்க்கையை நீங்கள் திருப்தியாக்குங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் உபகரிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஒரு நிமிடம் நாம் இந்த தேசத்திற்காய் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, 22/12/2020 இந்த தேசத்திற்காய் ஜெபிக்கும்படியா என்னுடைய சமூகத்தில் வருகிறேன்ப்பா. இந்த தேசத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இந்த தேசத்தில் நன்மையான இவங்களை நீர் தரும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, கொரோனா வியாதியிலிருந்து தேசத்தை நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டுக்கூடிய இயேசு கிறிஸ்து அவர் சிந்தனை வெளியேறப்பட்ட ரத்தத்தை வைத்து ஒப்புக் கொடுக்கிறேன்ப்பா. அதோடு இந்த தேசத்தில் எழுப்புதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். எழுப்புதலை தருவீராக, எங்கள் கண்கள் பார்க்கும்படி நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நேற்றும் இன்றும் என்று மாறாதவராகிய இயேசுவின் நாமத்தில் உபகரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான ஜெப பங்காளரே, ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வளரும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.